லாஸ்ட்டாக ஏர் இந்தியாவில் நடந்த கிராஷை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ளைட்டோட அன்னோன் ஃபேக்ட்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லா ஃப்ளைட்ஸ்லையுமே நம்மளுக்கு ஒரு டவுட்ஸ் இருக்கும், இடி விழுந்தா என்ன ஆகும். ஸோ அது தயாரிக்கும் போது அது இடி மேலே விழுந்தாலும் எந்த ஒரு டேமேஜும் ஆகாத மாதிரி இந்த பாடி வந்து ஆல்ரெடி மேட் ஆயிருக்கும். ரெண்டாவது, நம்ம ஃப்ளைட்டில் டேஸ்ட்டே வந்து ஃபுட்டோட டேஸ்ட்டே தெரியாது. ஸோ அது ஏன் அப்படின்னு ரீசன் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இல்லை, சில பேர். ஸோ ஒரு சர்டன் டைப் ஆஃப் ஹைட்டுக்கு போகும்போது ஃபுட்டோட டேஸ்ட் வந்து இதில் இருக்காது. ஸோ அது ஏன்னா அந்த அட்மாஸ்பியரில் வந்து அந்த ஃபுட்டோட டேஸ்ட் வந்து தெரியாது அப்படின்ற சொல்கிறாங்க. ஸோ ஃப்ளைட்டில் இருக்கிற எமர்ஜென்சி மாஸ்கோட டைமிங் பார்த்தீங்கன்னா 15 minutes தான் வந்து அது நம்மளுக்கு ஆக்சிஜனாக ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ வேர்ல்டுலேயே வந்து டெட்லியஸ்ட் ஃப்ளைட் கிராஷ் அப்படின்னு பார்த்தோம்னா 1977 ரெண்டு ஃப்ளைட் கிராஷ் ஆகி அரௌண்ட் 500 பீப்பிள்ஸ் வந்து இறந்துருக்காங்க. ஃப்ளைட்ல யூஸ் பண்ணக்கூடிய காக்பீட்டோட அந்த விண்டோ, அதாவது அந்த பைலட் பார்க்குற விண்டோஸோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா 15 lakhs, அதாவது 50 லட்சத்துலேருந்து 1 கோடி வரை வரும். அதே மாதிரி எல்லா ஃப்ளைட்ல யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் சிஸ்டம். ஏன் அதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒன்று ஃபெயிலியர் ஆச்சுனாலும் இன்னொன்று வச்சு அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏர்ப்ளைன் வந்து கோல்டு கிளைமேட்ல ஃபோம் ஆகாம பார்த்துக்கிறாங்க அப்படின்னா ப்ரொப்ளைன் கைஸால் யூஸ் பண்ணி ஸோ அந்த ஃபோமை வந்து அவங்க தடுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி உலகத்திலே லாங்கஸ்ட் ஃப்ளைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்ல இருக்கிற சிங்கப்பூர் டு நியூயார்க் ஃப்ளைட்ஸ் தான். டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 19 மணி நேரம்.